அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடனும் நலமுடனும் எல்லா உயிரும் இன்புற்றிருக்க. உங்கள் எல்லாத்தையும் நம்மளோட ஆல் குக்கிங் சேனலுக்கு இனிதே வரவேற்கிறோம். இன்றைக்கிங்க நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன ரிவ்யூ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, 2500 வாஷிங் மிஷினா? வெறும் 2500 வேறு ஏதாவது ஹிடன் சார்ஜஸ் இருக்குதா அப்படிங்கிற ஃபுல் கம்ப்ளீட் வீடியோவையும், அப்புறம் வந்துட்டுங்க நான் எதுக்காக இந்த வாஷிங் மிஷின் வாங்கினேன் அப்படிங்கிறதையோ, இதில் என்னென்ன யூசேஜ் இருக்குது அப்படிங்கிறதையோ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். இதாங்க மிஷின் பாக்ஸு. நான் மிஷின் பாக்ஸ் விட்டு எடுத்து வெளியே வச்சுருக்கிறேன். அப்புறம் இதோட ஹைட் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு 29 இருக்குது. இதோட வித் 29 இன்ச்சஸ் இருக்குது. அப்புறம் இதோட வித் பார்த்துட்டிங்கன்னா 15 இன்ச்சஸ் இருக்குதுங்க. ஆக்சுவல் வாஷிங் மிஷினோட ஹைட் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு 25 இன்ச்சஸ் இருக்குதுங்க. அதோட வித் பார்த்துட்டிங்கன்னா சேம் 15 தான் இருக்குது, 15 இன்ச்சு தான் இருக்குது. பாக்ஸ் இப்படி தான் இருந்துச்சுங்க. தெர்மாக்கோல் மேலே வச்சு கவர் பண்ணியிருந்தாங்க நீட்டாக. சைடில் பார்த்துட்டிங்கன்னா சேஃப்டிக்காக இந்த மாதிரி ஒரு 2 இது கொடுத்துருந்தாங்க. உள்ளே ஒரு தெர்மாக்கோல் இருக்குதுங்க. இவ்வளோதாங்க பாக்ஸ்க்குள்ளே இருக்கிற ஐட்டம்ஸ். மிஷின் வெளியே இருக்குது நம்மளுக்கு. மிஷின்குள்ளே நம்மளுக்கு வந்துட்டுங்க இதுக்கு மேலே மூடுறதுக்காக ஒரு மூடியும் இப்படி கவர் ஆகிக்கும். அந்த மூடியும் உள்ளே ஒரு வாரண்டி கார்டு ப்ளஸ் இது தண்ணி உள்ளே வர்றதுக்காக நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற பைப்புங்க. இது நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஒரு வாரண்டி கார்டில் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஆப்ரேட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணுறது, உபயோகிக்கும் முறை அதை கொடுத்துருக்குறாங்க. இது எப்படிங்கிறத ஃபுல் வீடியோவில் நம்ம பார்ப்போங்க. இது தண்ணி உள்ளே போகிறதுக்குங்க நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் இதே எப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு இதை கழட்டிட்டு 2 வாசல் அவங்களே கொடுத்துருக்குறாங்க. ஒன்று உள்ளே வச்சு பாருங்கள், இந்த ஹோல்ஸ் இருக்குதுல்ல, இதில் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது இதில் இப்படி நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். உள் சைடு பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், இன்னொரு வாசல் இருக்குது. இதை இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதை அதில் திருகிற மாதிரி டைப்புங்க. நம்ம அப்படியே திருவி விட்டோம்னாவே அது நல்லா டைட் ஆகிக்கும். இது வழியாக தண்ணி நம்ம விட்டுக்கலாங்க பைப் ஃபிக்ஸ் பண்ணி. அப்புறம் பைப் கனெக்ஷன் கொடுக்கலினா கூட இங்கே நம்ம மேலே இந்த மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தண்ணி ரொம்பவே கம்மியாக தான் நம்மளுக்கு செலவாகுங்க. அப்புறம் இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் தண்ணி அவுட்லெட்டுங்க. அதாவது தண்ணி வெளியே போகிறதுக்காக நம்மளுக்கு இது கொடுத்துருக்குறாங்க. நம்ம துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தண்ணி வெளியே போயிடும். ஆனால் துவைக்கிறப்போ ப்ளஸ் மிஷின் ஆனில் இருக்கிறப்போ பார்த்திங்கன்னா இது கம்பல்சரி இப்படி தான் நம்மளுக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்கணும். நம்மளுக்குங்க 5 ஆம்ஸில் ஒரு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1.7 மீட்டருக்கு ஒயர் இருக்குது. இதாங்க டைமரு. இதில் நம்ம மேக்ஸிமம் 15 நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். அதிலிருந்து கம்மியாக உங்களுக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படி கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் கிளாக் வைஸ் மட்டும்தான் நம்ம திருப்பணும், ஆன்டி கிளாக் வைஸ் திருப்பக்கூடாதுங்க. அதாவது இடது பக்கம் திருப்பவே கூடாது, வலது பக்கம் மட்டும்தான் நம்ம திருப்பணும். நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம துவைச்சி முடியும் போது அதுவே ரிட்டன் ஆகி வந்துருங்க, பொசிஷனுக்கு வந்துடும். இதோட பாடி பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக்குங்க. ஸோ நம்மளுக்கு துருப்பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு கவலையே வேண்டாம். கீழே பாட்டம்லேயே பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா கீழே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 4 லெக்ஸ் கொடுத்துருக்குறாங்க, 4 கால்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம ஸ்டாண்ட் இதுக்குன்னு நம்ம வாங்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இதில் மொத்தம் 2 வேரியண்ட்டு. ஒன்று 6 kgங்க, ஒன்று 8 kgங்க. பார்க்குறதுக்கு 2 சைஸ் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. என்ன இதில் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மோட்டர் மட்டும்தான் டிஃப்ரென்ஸுங்க. மோட்டர் 6 kgயில் நம்மளுக்கு 1/4 ஹெச்பிங்க. அப்புறம் 8 kgயில் மோட்டர் 1/3 ஹெச்பிங்க. இதில் இம்பில்லரும் வித்தியாசம் இருக்குதுங்க. 6 kgக்கு ஒரு மாதிரி 8 kgக்கு ஒரு மாதிரி இருக்குது. வாங்க அது உள்ளே காமிக்கிறேன். மிஷின்குள்ளேங்க இதுதான் இம்பில்லருங்க. இப்படி தான் இருக்கும். இதில் 4 டிவிஷன் 6 kgக்குமே, 6 டிவிஷன் 8 kgக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த கம்பெனி நேம் DLIங்க, தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரீஸ். அவங்க தான் இதை மேனுஃபேக்சர் பண்ணாங்க. அப்புறம் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குதுங்க. இவங்க இந்த வாஷிங் மிஷின் மட்டும் இல்லாமல் கிரைண்டரு, வாட்டர் பம்பு அதுவும் தயாரிக்கிறாங்க. இந்த மோட்டருக்கான காயில் அவங்களே தான் கட்டுறாங்க. ஸோ இம்போர்ட்டோடலாம் கிடையாது நம்மளுக்கு. இது மெயினாக யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தாங்க பேச்சுலர்ஸ்க்கு, ஸ்மால் ஃபேமிலிஸ்க்கு ரொம்பவே நல்லா யூஸ் ஆகுங்க. ஆல்ரெடி நான் ஐஎஃபியில்
ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வந்துட்டு ஃப்ரண்ட் லோடர் மிஷின் வந்து வச்சுருக்குறேங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பேக்கப்புக்காக நான் வாங்கியிருக்கிறேன். கிட்ஸ் இருக்கிறதுனால நிறைய கிளாத் இருந்துகிட்டே தான் இருக்குதுங்க. ஸோ அதனால் ஒரு பேக்கப்புக்காக யூஸ் பண்ணிக்கலான்ட்டு வாங்கியிருக்கிறேங்க. இந்த ரெண்டும் வந்துட்டுங்க நான் வாங்கியிருக்கிறேன் கனெக்டிவிட்டிக்காக. பாருங்கன்னா தண்ணி விடுறதுக்காக நான் இந்த ரெண்டு மட்டும் வாங்கியிருக்கிறேங்க. இது வந்துட்டு லோக்கல் ஹார்ட்வேர் ஷாப்லேயே நம்மளுக்கு கிடைக்குங்க. இதோட சைஸ் இதை பார்த்துட்டு நான் வந்து இது வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஒரு 100 ரூபா வருதுங்க நம்மளுக்கு ரேட் வந்து. இது வந்துட்டுங்க இதில் இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாட்டர் பைப்பில் டைரெக்டாக அப்படியே சொருகிக்கலாம். அப்புறம் இதை ஒரு பக்கத்தை இதில் வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிஷினில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ப்ரைஸ் வந்துட்டுங்க 6 kgக்கு வந்துட்டு 2500 ரூபாங்க. ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்துட்டு 18%, அதாவது 18% வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு நம்ம வந்து பே பண்ணணும். அப்போ டோட்டலாக பார்த்துட்டிங்கன்னா 2950 ரூபா. இது வந்து 6 கிலோவுக்குங்க. 8 கிலோவுக்கு வந்துட்டுங்க 3100 ரூபா ப்ரைஸ் வந்துட்டுங்க. அப்புறம் அதுலேயும் ஜிஎஸ்டி 18% தாங்க. ஸோ டோட்டலாக வந்துட்டு 3650 ரூபா 8 கிலோவுக்குங்க. இதில் அடிஷ்னலாக நம்ம என்ன பே பண்ணணும் பார்த்திங்கன்னா, இதை தவிர நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ், அதாவது அதை கொண்டு வரதுக்கான சார்ஜஸ் வந்து நம்ம பே பண்ணணுங்க. அவ்வளோதாங்க இதில் ப்ரைஸ் டீட்டெயில். நாம் வந்துட்டுங்க நார்மல் பைப்லேயும் இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு வசதியாக இருக்குங்காட்டிங்க நான் வந்து இந்த டேப்பில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேங்க. மிஷினை வந்துட்டுங்க நாம் ஒரு டைம் க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வாஷிங் பவுடர் ஆட் பண்ணுறேங்க. இந்த மிஷினை பொறுத்த வரைக்குங்க இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பவுட்ரு வந்து எந்த பவுட்ரு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. டைம் செட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒரு 15 நிமிஷம் செட் பண்ணுறேங்க. தண்ணி வந்துட்டுங்க எப்போவுமே துணிக்கு கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணுங்க. இந்த மிஷினை பொறுத்த வரைக்குங்க 30 செகண்ட் இடது பக்கமாகவும், அப்புறம் ஒரு 5 செகண்ட்ஸ் கேப் விட்டு மறுபடியும் ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து வலது பக்கமாகவும் சுற்றுங்க. இதே வந்துட்டுங்க ஃபுல்லாக கேப்சர் பண்ணியிருப்போம். நீங்களே வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். சுற்றும்போது வந்துட்டுங்க வாப்ளிங், அதாவது அந்த ஆட்டம் வந்து இல்லைங்க அதிகமாக. இந்த மிஷினுக்கு வந்துங்க வாரண்டி வந்து 1 வருஷம் இருக்குதுங்க. பதினஞ்சு நிமிஷம் வந்து இப்போ துவைச்சாச்சுங்க. தண்ணி வந்து நம்ம வெளியே எடுத்து விட்டுறலாம். இப்போ திருப்பி நம்ம வந்து எவ்வளோ டைம் அலாசணுமோ அவ்வளோ டைம் மறுபடியும் தண்ணி விட்டு அலாசிக்கலாங்க. நாங்கள் வந்துட்டுங்க அலாசறதுக்காக ஒரு 5 நிமிஷம் வந்து செட் பண்ணுறேங்க. இந்த மிஷின் வந்துட்டுங்க நம்மளுக்கு துவைச்சி அலாசி கொடுத்துரும். நாம தான் வந்துட்டு துணியை எடுத்து புழிஞ்சு காய போடணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மிஷின் வந்து ஒரு 2 வருஷம் வந்தால் கூட ஒர்த்தபிள்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னாங்க ஒரு ஆள் வச்சு அவங்களுக்கு நம்ம துவைக்கிற கொடுக்குற சார்ஜஸ் விடையும் இந்த மிஷினோட ரேட்டு கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மியாக தான் இருக்குதுங்க. இந்த மிஷின் வந்து கண்டிப்பாக வந்துட்டு பேச்சுலர்ஸ்க்கும் ஸ்மால் ஃபேமிலிஸ்க்கும் ரொம்பவே நல்லா யூஸ் ஆகுங்க. அப்புறம் வந்துட்டுங்க துவைக்கிறதுக்கு ஆள் கிடைக்காத இடத்துல ப்ளஸ் மிஷின் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மிஷின் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுங்க. அவ்வளோதாங்க, துவைச்சாச்சு. டடா.